வேலை மட்டும் சொல்லிக்கிட்டா தெரியப்பட்டுக்கிட்டா எவ்வளோ பேர் அடிக்கிட்டோம் ஆனால் வேலை மட்டும் சொல்லிக்கிட்டா ப்ளீஸ் கீதா ப்ளீஸ் கீதா அப்படி இல்லை கீதா கீதா ப்ளீஸ் ப்ளீஸ் கீதா கீதா நாளை இப்படிலாம் காலை பிடிச்சி கெஞ்சுவன் பாத்தியா? நீ என்னடி எனக்கு வேணாங்கிறது? நான் சொல்றேன்டி, நீ எனக்கு வேணாண்டி. நான் உண்மைதான் சொன்னேன். எப்பவுமே எனக்கு கேட்பல கேட்டுக்கிட்டே இருக்கானே. ஆனா இப்ப புரியுது, நம்மளெல்லாம் ஒருத்தர் லவ் பண்றானே உனக்கே டவுட். அதனாலதான் கேட்டேன். என்னமே டவுட்டே வேணாம். ஏன்னா நான் தான் உன்னை லவ் பண்ணல. நான் மட்டும் இல்ல, எவனுமே உன்னை லவ் பண்ண முடியாது. உன்னை லவ் பண்ண ஒருத்தனும் கடைசி அப்படியும் நான் தான். இப்படி ஒருத்தனை வாழ்க்கையில இழந்துட்டோமேங்கிறத உணர்றதுக்கே உனக்கு 2 ஜென்மம் ஆகுது. நான் உன்னை லவ் பண்ணா நீ என்ன லவ் பண்ணும். ஆனா நீ நான் உன்னை லவ் பண்றேங்கிறத நினைச்சு நீ ஒன்னே லவ் பண்ண. நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவன் நல்லா சிரிக்கிறான் பாருங்க. அன்னைக்கு என்ன சொன்ன? நான் லவ் பண்ற பையெல்லாம் நான் என் கால போடுற ஷூ மாதிரி சும்மா காலை தூக்கி காட்டினல. இப்ப தூக்குடி அது தூக்குன பத்து என்ன செய்யணும் பாத்தீங்களா? அப்படியா சொல்லவே இல்ல. இப்ப நான் என்ன சொன்னாலும் நீ செய்வ. உன்னை பழி வாங்கிறதுக்கு எனக்கு 2 செகண்ட் கூட ஆகாது. ஆனா அதை நான் பண்ணேன்னு வச்சுக்கோயே, அப்புறம் உனக்கு எனக்கு வித்தியாசமா போயிடும். ஆக்சுவலா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல மாட்டேன். இங்க வாய் இனிமே காலைல எந்திரிச்ச உடனே உனக்கு போன் பண்ணி எந்திரிச்சிட்டேன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் தான் உன்னை லவ் பண்ணல. அங்கிருந்து ஸ்கூலுக்கு வரும்போது ஒரு சின்ன கப்பல் பத்தியா, அதுக்கப்புறம் உன்னை பத்தி நினைக்கவே மாட்டேன். ஏன்னா நான் தான் உன்னை லவ் பண்ணல. டீச்சர் கிளாஸ் நடத்தும் போது பாடத்தை மட்டும் தான் கவனிப்பேன். உன்னை பத்தி நினைக்கவே மாட்டேன். ஏன்னா நான் தான் உன்னை லவ் பண்ணல. சாயங்காலம் ஸ்கூல் முடிஞ்ச உடனே ஜாலியா விட்டு போவேன். உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணவே மாட்டேன். ஏன்னா நான் தான் உன்னை லவ் பண்ணல. நைட்டு உன் கூட போன் பேசவே மாட்டேன். நல்லா வீட்டுக்கு போன மேடம் விட்டு தூங்குவேன். ஏன்னா நான் தான் உன்னை லவ் பண்ணல. ஒருவேளை என் கனவு நீ வந்துட்டேன்னு வச்சுக்கோ, உடனே எந்திரிச்சிருவேன். அந்த கனவுல கூட உன்னை பத்தி நினைக்கவே மாட்டேன். ஏன்னா நான் தான் உன்னை லவ் பண்ணல. ஒத்துக்கிறேன், என் லவ் ஃபெயிலியர் தாண்டி. லவ் ஃபெயிலியர் ஆன எல்லாமே என்ன சொல்லுவான்? இந்த லவ்வே இப்படித்தான், இந்த பொண்ணுங்களே இப்படித்தான் அப்படின்னு கூட சொல்லுவான். ஆனா நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நான் லவ் பண்ணதுல தப்பு பண்ணல, யார லவ் பண்றேங்கிறதுல தப்பு பண்ணிட்டேன். நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணிருக்கணும், ஆனா நான் ஒன்ன லவ் பண்ணிட்டேன். என் லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்கிறதுக்காக சோகப்பட்டு தண்ணி அடிச்சு தாடி வச்சுட்டு ரோட்ல தூக்க வந்துச்சா? இல்ல நான் லவ் பண்ண போலீஸ் ஸ்டேஷன் வாசலே இல்ல கோர்ட் வாசலே போய் நிப்பேன் பாத்தியா? சிங்காண்டே
ஒன்னு சொல்றேன், நல்லா கேட்டுக்கோ. வாழ்க்கையில நம்மளுடைய ஃபர்ஸ்ட் லவ் ஜெயிக்குதா தோக்குதாங்கிறது முக்கியம் இல்ல. லாஸ்டா நம்ம சாகும்போது நமக்காக ஒரு லவ் உண்மையா இருந்துதாங்கிறது முக்கியம். எனக்கு இருக்கும். கண்டிப்பா நான் திரும்ப லவ் பண்ணுவேன். உன்னை விட சூப்பரா அழகா நச்சுன்னு கும்முன்னு ஜம்முன்னு ஒரு பொண்ணை நான் தேடி போக மாட்டேன். அந்த ஆண்டவனா பார்த்து கொடுப்பான். அவளோட சந்தோஷமா வாழ்ந்து காட்டுல நான் வல்லுவங்கிற பல்லவல் ரைட்ல திரும்பிடுவோம். நான் போயிருந்தேன்.